வணக்கம். நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போன்னா அபரஞ்சிதா, சங்குப்பூ. சங்குப்பூன்னு சொல்லுவோம், அபரஞ்சிதான்னு சொல்லுவோம். பாருங்கள், அழகாக ஒரு வெள்ளை அடுக்கு சங்குப்பூ பூத்துருக்கு. இது சங்குப்பூ செடி. ப்ளூ கலர் இருக்குது, ஒயிட் கலர் இருக்குது, ஒத்தடுக்கு இருக்குது, ரெண்டுலேயும் அடுக்கு இருக்குது. இப்போ இதுதான் எனக்கு ஒரு தோழி பொன்செல்வி கார்டன்லேருந்து எனக்கு இந்த செடியை கொடுத்தாங்க. வேரோட கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதை நட்டினேன். 2 கலரும் கொடுத்தாங்க. இந்த ஒன்று காஞ்சிருச்சு, ஒன்று நல்லா வந்திருக்கு. அது இன்றைக்கி முதல் பூ பூத்துருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த செடியை கொடுத்த தோழிக்கு இந்த தருணத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க சங்குப்பூ வளர்ப்பது எப்படின்னு பார்ப்போம். இது கட்டிங்ஸ்லேயும் இப்போ வளர்க்கலாம், விதைகள் போட்டும் வளர்க்கலாம். எனக்கு இந்த வேரோட நான் கட்டிங்ஸ் கேட்டிருந்தேன், வேரோட எனக்கு கொடுத்தாங்க. அது நல்லா வந்துடுச்சு. இப்போ முதல் பூ பூத்துருக்கு. இது ஒரு நல்ல மண் கலவையில் இந்த செடியை நட்டு வச்சா தழுத்து வரும். இதுக்கு அப்பப்போ உரம் கொடுக்கலாம். சங்குப்பூ மகாலட்சுமி அம்சம்னு சொல்லுவாங்க. இதை டீ போட்டும் குடிக்கலாம். ஆனால் ப்ளூ கலர் தான் டீ போட்டு குடிக்க பார்த்துருக்கேன். ஆனால் எல்லா சங்குப்பூவும் குடிக்கலான்னு நினைக்கிறேன். இதில் மூலிகை குணம், மருத்துவ குணம் நிறையா இருக்குது. இது ஒரு மூலிகையானது. அதனால் ப்ளூ டீன்னு ப்ளூ சங்குப்பூவை நான் ஊற போட்டு நானே குடிச்சிருக்கேன். தண்ணியில் போட்டு வச்சோம்னா அப்படியே ப்ளூ கலராக மாறிடும், இங்கு மாதிரி இருக்கும். அந்த தண்ணியை குடித்தோம்னா அதில் நிறைய சத்துக்கள் கிடைக்கும். கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம்னு தாது உப்புக்கள் அப்படின்னு மினரல்ஸ்னு இப்படி நிறைய சத்துக்கள் இந்த சங்குப்பூவில் கிடைக்கும். இதை அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். சிவனுக்கு மிக உகந்த பூ சங்குப்பூ. சிவனுக்கு சூடலாம், மற்ற தெய்வங்களுக்கும் வைக்கலாம். வீட்டுக்கு அழகான செடியாகவும் வளர்க்கலாம். இப்படி இந்த சங்குப்பூவை அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.